ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நைட்டு கொண்டாந்து வந்து கார் பார்க்கிங்கில் இல்லை நம்ம வீட்டில் உள்ள கார் பார்க்கிங்கில் கொண்டாந்து வண்டியை நிப்பாட்டியிருப்போம். நல்லா தான் கொண்டாந்து நிப்பாட்டியிருப்போம். ஆனால் காலையில் நம்ம எடுக்கிறப்போ வண்டி ஸ்டார்ட் ஆகாது. ஸோ அப்படி ஸ்டார்ட் ஆகாதப்போ வந்து நமக்கு ஒன்றும் புரியாது. என்னடா நைட்டு தான் கொண்டாந்து நம்ம வண்டியை நிப்பாட்டினோம், காலையில் ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு வந்து ஒரே கன்ஃபியூஸாக இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு பதட்டத்தில் நம்ம வந்து மெக்கானிக் ஃபோன் போடுவோம், ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுவோம். ஸோ அந்தமாரி மெக்கானிக் ஃபோன் போடுறப்பையோ இல்லை வந்து கம்பெனிக்கு கால் பண்ணுறப்பையோ அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் பண்ணணும், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செக் பண்ணணும். ஸோ இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மெக்கானிக்கோ இல்லை வந்து கம்பெனிக்கோ நம்ம கால் பண்ணி நம்ம சொல்லணும். ஸோ அது நம்ம என்ன செக் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நைட்டில் வந்து கொண்டாந்து பார்க்கிங்கில் வண்டி நிப்பாட்டிருப்போம். ஸோ வந்து நிப்பாட்டுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக தெளிவாக நம்ம வண்டியை ஏற்றி விட்டுருப்போம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காலையில் எழுந்திரிச்சு ஆஃபீஸ் போகிற கிளம்புறப்போ வந்து பார்த்திங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம், வண்டி ஸ்டார்ட் ஆகாது. என்னடா இது ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு ஒரே கன்ஃபியூஸாக இருக்கும். ஸோ மறுபடியும் நம்ம அந்த டென்ஷன் என்ன ஸ்டார்ட் ஆகுதான்னு செக் பண்ணுவோம். போட்டு சாவி போட்டு பார்ப்போம். ஸோ நமக்கு ஸ்டார்ட் ஆகாது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இப்போ நீங்கள் கீ போடுறீங்க அப்படின்னா வந்து கீ போட்டால் ஃப்ரண்ட்டில் வந்து இன்க்னிஷன் கீ அதனுடைய லைட்ஸ் எல்லாம் எரியும். அந்த ஃப்ரண்ட்டில் உள்ள அந்த டேஷ்போர்டில் அந்த கீ போட்டதுக்கப்புறம் வந்து உள்ள லைட்ஸ் எல்லாம் எரியும். ஸோ அந்த லைட்ஸ் எல்லாம் ஒழுங்காக எரியுதா, அந்த லைட்ஸ் எல்லாம் வந்து சரிவர வந்து நமக்கு காட்டுதா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு நீங்கள் கீ போடுவீங்க. கீ போட்டால் வந்து லைட் எரியலை அப்படின்னா டோட்டலாக டவுனு. ஸோ அது என்ன ஒன்றுமே தெரியல, நமக்கு லைட் எரியலை அப்படின்னா நம்ம எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. சம்டைம் வந்து ஏதாவது ஒரு ஃபியூஸ் ஒன்று போயிருக்கும். ஸோ அதை நம்ம ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு இடங்களில் இருக்குது. நான் இப்போ எந்த வண்டிக்கு நான் எங்கே இருக்குன்னு காமிச்சிட்டேன்னா அடுத்த வண்டிக்கு எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த வண்டியில் வந்து நம்ம பேசிக்காக நம்ம செக் பண்ணலாம். ஃபியூஸ் கேரியர் வந்து எங்கே இருக்குது. ஒரு சில வண்டியில் ஸ்டேரிங் கடியில் வச்சுருப்பாங்க, ஒரு சில வண்டியில் பேனட்டில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்தமாரி வந்து பேனட் ஓப்பன் பண்ணால் தான் தெரியும். ஒரு சில வண்டியில் வந்து அந்த ஸ்பீடாமீட்டருக்கு பக்கத்தில் வச்சுருப்பாங்க. ஸோ இந்தமாரி வந்து ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு இடத்துல வந்து நம்ம செக் பண்ணி வச்சுருப்பாங்க அந்த ஃபியூஸ் கேரியர். ஸோ நம்ம ஃபியூஸ் செக் பண்ணால் போதும். ஸோ ஃபியூஸ் சம்டைம் வந்து ஏதாவது ஷார்ட்டேஜ், ஏதாவது ஸ்பார்க் ஆகிருக்கு, ஏதோ ஒரு எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம்னா டக்குன்னு வந்து ஃபியூஸ் போயிடும். ஸோ நம்ம ஃபியூஸை வந்து நம்ம போட்டாலே போதுமானது. ஆனால் அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கே இருக்குன்னு முதல்ல அதை கண்டுபிடிக்கணும். ஓகே, அடுத்து அந்த லைட் எரியல, இதில் நீங்கள் கீ போடுறப்ப மட்டும்தான் வந்து லைட் ஆஃப் ஆகுது, அதர்வைஸ் வந்து லைட் வந்து ஆன்லேயே இருக்குது. நீங்கள் கீ போடுறப்ப மட்டும்தான் வந்து லைட் அப்படியே ஆஃப் ஆகிட்டு மறுபடியும் கீயை விட்டுட்டிங்கன்னா ஆன் ஆகும். ஸோ இந்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பேட்ரியில் சம்டைம் ஒயர் லூஸாக இருக்கும், இல்லை எலி ஏதாவது வந்து பாதி ஒயரை கடிச்சிட்டு அப்படியே விட்டுருக்கும். இந்தமாரி வந்து ஏன்னா பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா எலி நிறையா இருக்கும். அங்கே இங்கேன்னு நிறைய இடத்துல நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும் சரி, நம்ம எங்கே நிப்பாட்டினாலும் வந்து எலியில் பார்க்கிங்கில் வந்து கண்டிப்பாக வந்து எலி வந்து கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்தமாரி எலி கடிச்சிருந்ததுனா கூட வந்து உங்களுக்கு அந்த கீ போடுறப்போ அப்படியே ஆஃப் ஆகும், கீ விட்டுட்டிங்கன்னா ஆனில் தான் இருக்கும். ஸோ இந்த கம்ப்ளைண்ட் வந்து பேட்ரி மட்டும்தான் வரும். ஸோ இது வந்து ஒரு பிரச்சனை. இது வந்து நம்ம பேட்ரி செக் பண்ணால் போதும். பேட்ரி ஒயர் லூஸாக இருக்கா, இல்லை வந்து ஒயர் எரி கடிச்சிருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணால் போதும். ஸோ அடுத்து முக்கியமாக இன்னொன்று நம்ம கீ போடுறோம் அப்படின்னா வந்து கர்ர் அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கும். கீ போடுவோம், செல்ஃப் சுத்தம், அப்புறம் கர்ர் அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் மோட்டர் ப்ராப்ளம். ஸோ இது மூணும் முக்கியமான விஷயம். ஒன்று, நம்ம ஸ்டார்ட் பண்ணுற கீ போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இருக்காது, டேஷ்போர்டில் இண்டிகேஷன் எதுவுமே இருக்காது. செகண்டு, நீங்கள் கீ போடுறீங்க, கீ போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆஃப் ஆகும். மறுபடியும் கீயை விட்டுட்டீங்க அப்படின்னா லைட், இன்க்ரீஷன் கீ லைட் எல்லாமே எரியும், நல்லா இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து பேட்ரி ப்ராப்ளம். ஸோ பேட்ரி நல்லாயிருக்கு, ஃபியூஸும் நல்லாயிருக்கு, நீங்கள் கீ போடுறீங்க, வண்டியும் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது, ஆனால் கர்றன்னு சவுண்டு வருது அப்படின்னா வந்து அது செல்ஃப் மோட்டர் ப்ராப்ளம். ஓகேங்களா?